அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டைட்டிலையும் தம்ப்லைன்லையும் நீங்கள் பார்த்த மாதிரி ஷவல் டூலை அன்பாக்சிங் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் இந்த டூல் நம்ம பண்ணைக்கு என்ன தேவைக்காக வாங்கியிருக்கோம், இது எந்தெந்த ஒர்க்குக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஷவல் டூலை நம்ம அன்பாக்சிங் பண்ணிவிடுவோம். இந்த ஷவலோட பாட்டமில் இருந்த பிளேடும் மேலே இருக்க ஹேண்டிலும் வந்து டாடா ஸ்டைலில் மேக் பண்ணியிருக்காங்க. அதனால் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 800 rupees வருது. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 1200 போல் இருந்துச்சு. ஆஃபரில் வந்து 799 போல் கொடுத்தாங்க. ஸோ அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது வந்து ஆஃபருக்காக நம்ம வாங்கலை, இந்த டூல்ஸ் நமக்கு தேவை அப்படின்றதுக்காக தான் வாங்கினோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஸ்டீல் எல்லாமே வந்து டாட்டாவில் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் எதிர்பார்க்கறதோடய நல்லாவே குவாலிட்டியாக இருக்கும். இதில் பாட்டமில் வர அந்த பிளேடும் ஹேண்டிலும் தவிர மிடில் வர அந்த உடன் பார்ட் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. இந்த ஷவல் டூலோட வெயிட் வந்து ஒரு 1/2 கிலோலேருந்து ஒரு 3/4 கிலோ வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம தூக்கி ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது போக போக பழகிடும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த டூல்ஸை பற்றி பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஷவல் டூல் எங்கள் பண்ணைக்கு என்னென்ன தேவைக்காகலாம் வாங்கணும் அப்படின்றத 1 by 1 நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மெயினாக 3 months ஒன்ஸ் வந்து நம்ம எல்லா ஷெட்டில் இருக்கிற இந்த ஆழ்குளத்தை வந்து க்ளீன் பண்ணுவோம். அப்படி க்ளீன் பண்ணும்போது மற்ற டூல்ஸை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறப்போ ரொம்ப ஸ்டெயின் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதே வெளியிலேருந்து ஆளுங்களை வர வச்சு நம்ம க்ளீன் பண்ணாலுமே ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது. சப்போஸ் ஆளுங்க வரல அப்படின்னா நம்மளையும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த டூல் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈஸியாக கம்மியான டைமில் வந்து எல்லா ஆழ்குளத்தையும் வந்து ஃபாஸ்ட்டாக கூட்டிட முடியும். ஸோ இது இல்லாமல் இன்னும் வேறு எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம கோழிகளை வெளிமேய்ச்சலில் விடும்பொழுது இந்த மாட்டோட எருக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு வரும். நம்ம எவ்வளோ டைம் கூட்டி வச்சாலுமே அது நல்லா கலைச்சிடும். அதை வந்து நம்ம கூட்டுறதுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து நாட்டுக்கோழிங்க தங்குற ஷெட்டு. டே ஃபுல்லாமே நாட்டுக்கோழிங்க வந்து வெளியில் தான் இருக்கும். ஸோ அதனால் உள்ளே வந்து எச்சம் வந்து அதிகமாக வராது. நைட்டு வந்து இந்த ஷெட்டில் தங்கும்போது
எல்லா கோழிகளும் இந்த பரனுக்கு மேலே தான் இருக்கும். நைட்டில் அது போடுற வேஸ்ட் ஃபுல்லாக கீழே தான் வந்து ஸ்டோர் ஆகும். இதுவுமே நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுவோம். கொஞ்ச நேரத்திலே நம்ம நினச்ச மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணிட முடியுது. இதுக்கு வந்து வேலையாட்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே போல் இந்த கல், மண் இதெல்லாம் வந்து ஈஸியாக இதில் வந்து எடுத்துட முடியும். ஸோ அதுக்குமே இது யூஸ் ஆகும். ஃபைனலாக நம்ம இந்த ப்ரூடிங் செட்டப் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போது இதில் இந்த 1 கேஜியில் மட்டும் நம்ம சிக்ஸ் விட்டுருக்கோம். அதோட எச்செல்லாம் வந்து கீழே வந்து ஸ்டோர் ஆகும். அதையுமே நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த டூல்ஸ் வச்சு ஈஸியாக கலெக்ட் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு போயிட முடியும். இந்த ஷவல் டூலோட விலை வந்து 800 rupees வருது. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இதே டைப்பில் நம்ம சந்தைங்கள்லேயும் இல்லை உங்கள் டவுன்லேயும் இதே ஷவல் வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக 400 300 ரேஞ்சிலையும் இருக்கும். நீங்கள் அதையுமே வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியில் வேணும் அப்படின்னாலும் இதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். நன்றி.